வானிலையால் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான தமிழக உறவுகளுக்குமே பாத்தீங்கன்னா இனிய மதிய வணக்கம்ங்க. தமிழகத்துடைய இன்றைய மதிய வானிலை அறிக்கையை பார்ப்பதற்கு முன்பு வானிலை தொடர்பான தினசரி அண்மை நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய யுவராஜ் வெதர்மேன் அப்படின்ற யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே பாத்தீங்கன்னா சிறப்பான தரமான சம்பவங்கள் காத்து கொண்டிருக்கிறது வரக்கூடிய நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாகவே மழை இருக்கிறது. நாளையிலிருந்து டெல்டா தென் மாவட்டங்களுக்கு மழை சம்பவம் அப்படின்றது இருக்கு. ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், நம்முடைய புதுக்கோட்டை, தூத்துக்குடி, அதே போல தென்காசி, திருநெல்வேலி, சிவகங்கை, மதுரை போன்ற பகுதிகள்லாம் பாத்தீங்கன்னா சிறப்பான மழை பொழிவு இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதற்கு வானிலையில அதற்கு ஏற்றார் போல உங்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நம்முடைய தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் நம்முடைய வடக்கு உள்பகுதிகள், அதே போல வட கடலோர மாவட்டங்கள்ல சிறப்பான தரமான மழை இருக்கு. உங்களுக்கு அப்கமிங் டேஸும் பாத்தீங்கன்னா லைவ் அப்படின்றது தரப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு கூடுதல் சிறப்பான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வடக்கு கடலோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நம்முடைய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்பு என்பது பாத்தீங்கன்னா விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கனமழை வாய்ப்பு விலகுகிறது. மிதமானது முதல் சற்றே கனமழை பாத்தீங்கன்னா பொழிவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த 3-4 நாட்களுக்கு சென்னைக்கு பாத்தீங்கன்னா பெருமளவு மழையெல்லாம் கிடையவே கிடையாது. மழை வாய்ப்பு என்பது முற்றிலுமாக சென்னைக்கு விலகுகிறது. அதாவது முற்றிலும் விலகுகிறதுனா ஏதோ நாளையோ சூரியன் தலை காட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. மேகமூட்டத்துடன் கூடிய கடுமையான வானிலையில கருமேகங்கள் திரண்டு காணப்படும். அவ்வப்போது நம்ம நகரில் பார்த்தீங்கன்னா மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உள் மாவட்டங்களில் நாளை முதல் கூட இல்லை, இன்றே, ஏன்னா நேற்றே பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம், சேத்தியாத்தோப்பு பகுதிகள், புதுச்சேரி மாவட்டம் நல்ல மழை. இந்த முறை இந்த சுற்றுல எங்க மழை குறைவா பெஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்துடைய பகுதிகள் தான் சற்று மழை குறைவாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தாட். ஏன்னா அங்குதான் மழை பொழிவு அவ்வளவுக்கும் மழை சுத்தமா பொழியலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு தகவல் ஒன்று மக்களே, என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து ஒட்டுமொத்தமான தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா மழையுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்றதுனால அதற்கு ஏற்றார் போல் உங்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கோயம்புத்தூர், திருப்பூர், அதே போல திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி மாவட்டங்களிலும் மழை பொழிவும் மழையுடைய தீவிரத்தன்மையும் மிகுந்த அதிகமாக இருக்கும் என்ற காரணத்தினால் வானிலையில் இருக்கக்கூடிய விவசாயிகளே சற்று அதற்கு ஏற்றார் போல உங்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ள பெருமழை இருக்கிறது. பெருமழைக்கான வாய்ப்புகள் காத்துக் கொண்டிருக்கிறது. ஸோ அதற்கு ஏற்றார் போல உங்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தென் மாவட்டம், டெல்டா மாவட்டங்களில் சிறப்பான மழையும், இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த ஒரு காற்று சுழற்சி வருகிறது அல்லவா, அந்த சுற்றின் காரணமாகத்தான் உங்களுக்கு மழையே இருக்கிறது. ஸோ அதன் காரணமாக அந்த மழை முடிந்த பிறகு அடுத்த சுற்று மழையை பொறுத்த வரைக்கும் ஆந்த வேலை பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கு. நாளையிலிருந்து வட தமிழகத்திற்கும் வட உள் தமிழகத்திற்கும் பார்த்தீங்கன்னா கடுமையான மேக மூட்டங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தற்போது சென்னையில் கனமழை பொழிந்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை குறைந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த சுற்று மிக தீவிர மழை ஆன் த வேல வந்துட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். வானிலை தொடர்பான நிகழ்வுகள் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.